ஹோம்மேட் ஃபுட்ஸ். இன்னைக்கு நம்ம டேஸ்டியான டிஃப்ரெண்டான ஒரு இட்டாலியன் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் லெசாங்கா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. அது நான் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டுங்க. தக்காளி வெந்துருச்சுங்க. இப்போ இந்த தோல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்ஸி பவுலுக்கு மாற்றி நம்ம அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. பேன் வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாங்க. இதில் பொடியை நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வரணும். நல்லா பச்சை வாசம் போய் நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த சாஸ் வந்து பீஸாக்கெலாம் கூட சேர்த்துக்குவாங்க. பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. பேன் வச்சுக்கோங்க. பட்டர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்து வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். இதில் பால் சேர்த்துக்கலாங்க. 1 கப் பால் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஒயிட் சாஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கடாயில்
தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டியதில்லை. இப்போ நான் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகாய், கேரட், இப்போ கொஞ்சம் மஷ்ரூம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாயை வந்து மிக்சியில் கொஞ்சம் பொடி பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ வெஜிடபிளும் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுருங்க. வச்சு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். ப்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த ஓரங்கள்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் நான் 8 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கேங்க. ப்ரெட்டெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தேய்ச்சிக்கலாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எல்லா ப்ரெட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதில் ரெட் சாஸ் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவிக்கோங்க. இப்போ இது மேலே ஒயிட் சாஸ்,
இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே இந்த ப்ரெட்டை வச்சுக்கலாம். இது மேலே ரெட் சாஸ், ஒயிட் சாஸ், இது மேலே வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இப்போ சீஸ் சேர்த்துக்கலாங்க. ஒயிட் சாஸ், பிரெட் வச்சுக்கலாம். ரெட் சாஸ் போட்டுக்கலாங்க. இப்போ ஒயிட் சாஸ், இது மேலே சீஸ் சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 20 நிமிஷம் இப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க.
ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. வாவ், நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் லெஹாங்னா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி பபிள்ஸ் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீடியோவில் இருக்குது. வாங்க இப்போ நம்ம கட் பண்ணலாம்.